எடுத்து நீங்க மார்க்கெட்டுக்கு எடுத்து வந்து கோல்டன் ரெட்ரிவர் பப்பி கீட்டா இருக்காங்களே. நம்மகிட்ட மேல் ஃபீமேல் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. நம்ம மேல் பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா சொல்றோம், ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 17 ரூபா சொல்றோம். இல்ல இதுக்கு என்ன ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 45 டேஸ் பப்பி தான். ஃபர்ஸ்ட் வேக்சின் நம்ம பண்ணியிருக்கோம். ஓகே. நம்ம எல்லா பப்பியுமே ஃபர்ஸ்ட் வேக்சினேஷன் பண்ணி தான் கொடுக்குறோம். நம்ம இது பார்த்தீங்கன்னா 45 டேஸ் ஆகிடுது. ஓகே. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வேக்சின் பண்ணி தான் கொடுக்குறோம். எந்த பப்பி எடுத்தாலுமே நம்ம ஃபர்ஸ்ட் வேக்சின் ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுப்போம். சூப்பர் ப்ரோ. இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். நம்ம சென்னையில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆடம்பாக்கத்தில் இருக்கும். அப்பா ஃபார்மா போனீங்க? ஃபார்ம் தான். என்ன மாதிரி வெரைட்டிஸ்லாம் வச்சிருக்கீங்க? டைப் ஆஃப் ப்ரீட் பண்ணுறோம். டாக்ஸ் பேட்ஸ் இந்த மாதிரி கேட்குறேன். டாக்ஸ் வச்சிருக்கீங்களா? கால் பண்ணுறோம், கேஷ் பண்ணுறோம். பேர்ட்ஸும் வந்து கேட்குறவங்களுக்கு பண்ணி தரோம். ஷிப்பிங்லாம் பண்ணுவீங்களா? எங்கே வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நம்ம ஓகே பண்ணி கொடுக்கலாம். அது டாப் லொகேஷன் நம்பர் ஆடம்பாக்கம். நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா 6383163047. ஃபார்ம் நேம் ப்ரோ? ஃபார்ம் நேம் பார்த்தீங்கன்னா மூன் கட்டி.